ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெட்டிக்கடை ஸ்டைலில் சுருள் முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப மொறுமொறுன்னு இருக்கும். வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்ன ரெக்வஸ்ட், வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இப்போ ஒரு வாணலில் 1 கப் அளவுக்கு உளுந்து, 1/2 கப் அளவுக்கு அரிசி, இது ரெண்டையும் இன்றைக்கி நான் ஒன்றாவே வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் கம்மியான அளவில் தான் வறுக்கிறேன், அதனால் அரிசியவும் உளுந்து கூடவே சேர்த்துட்டேன். ஒருவேளை நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ வறுக்கிறதுக்கும் ஈஸியாகிடும். இப்போ இது நல்லா புரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறினதுக்கப்புறம் நம்ம வீட்லேயே மிக்ஸி ஜாரில் விட்டு நல்லா பொடியாக அரைச்சிட்டு ஜல்லடை வச்சு சலித்து எடுத்துக்கோங்க. அப்போ அந்த ஒரு சின்ன சின்ன திப்பிலாம் நமக்கு இருக்காது, முறுக்கு புளியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக இது கூடவே 3 கப் அளவுக்கு கடையில் வாங்கின பாக்கெட் மாவு, நார்மலாக அரிசி மாவு பாக்கெட்டில் வாங்கி வச்சுருப்போம்ல, அது சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி வெள்ளை எள்ளு அது சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் லைட்டாக ஓமம் கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் அதையும் முன்னா சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சூடெல்லாம் பண்ணல, நார்மல் எண்ணெய் அப்படியே சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தெளித்து நல்லா எப்போதும் நம்ம செய்கிற முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம உளுந்து வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துருக்கிறதுனால மாவு பிசையும் பொழுது ரொம்பவே வாசனையாக இருக்கும். கொஞ்சம் அரிசியுமே நம்ம வறுத்து சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் முறுக்கு புழிஞ்சதுக்கப்புறம் நல்லா முறுமுறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பாருங்கள், பாத்திரத்தில் எதுவுமே ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துட்டோம். ரொம்பவும் அதிகமாக தண்ணி ஊற்றினோன்னா கைகளெல்லாம் மாவு ஒட்டும். இந்த அளவுக்கு நமக்கு போதும். இப்போ இன்றைக்கி இந்த ஸ்டார் வச்சு எடுத்திருக்கேன். ஒரு காட்டன் கிளாத் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தண்ணியில் நனைச்சி பிழிஞ்சிட்டு இது மாதிரி விரித்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் இட்லி துணி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு 3 சுத்தோ 4 சுத்தோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சுற்றிக்கலாம். கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும் அந்த முறுக்கு புளியும் பொழுது, ஏன்னா ஒவ்வொரு ரவுண்டையும் பார்த்து பார்த்து சுற்றணும்ல. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் நல்லா விருப்பமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் சொல்லப்போனால் கடைகளில் ஒரு ரவுண்டாக சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கிற ரவுண்டை சாப்பிட்ணும் மாதிரி நம்ம சின்ன வயசுலலாம் சாப்பிடுவோம்ல, அந்த ஞாபகம் எனக்கு இது செய்யும்போதே வந்துச்சு. என் பாப்பாவும் சாப்பிட்றப்ப அதே மாதிரியே சாப்பிட்டா. கடைசியாக அந்த ஓரங்களில் லைட்டாக அமுக்கி கொடுத்துக்கோங்க, உள் சைடு வெளி சைடு ரெண்டையுமே. அப்போது நமக்கு எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் முறுக்கு பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, எடுத்து எண்ணெயில் விட்டுறலாம். முறுக்கு அழுங்காமல் கையில் எடுத்து எண்ணெயில் ஒரு ஓரமாக விட்டோம் அப்படின்னா நல்லா வேக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உங்களுக்கு பயமாக இருக்குன்னா இந்த மாதிரி ஆப்பக்கரண்டியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் வச்சு லைட்டாக ஷேக் பண்ணால் விழுந்துடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெயோடைய பபிள்ஸ் ஃபுல்லாக அடங்கட்டும். நம்ம உளுந்து அரிசியெல்லாம் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால நல்ல கலர் கொடுக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மெதுவாக பொறுமையாக வேக வைங்க. நல்ல எண்ணெயோடைய பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நம்ம பெட்டி கடையிலலாம் முறுக்கு வாங்குவோம்ல, அந்த டேஸ்ட்டில் ரொம்பவே சுவையாக இருந்துச்சு. அதோட நம்ம வீட்டில் இருக்கிற மாவு, வீட்டில் இருக்கிற உளுந்தை வச்சு செஞ்சதுனால வேலையும் ஈஸியாகிடுச்சு. இப்போது தீபாவளி டைமில் போயிட்டு மாவெல்லாம் அரைக்கணும்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக நமக்கு பெட்டிக்கடை ஸ்டைலில் சுருள் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.